Hi guys, welcome back to yet another video of Diaries of JA. Yes, welcome back to the video. So இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பத்தி பார்க்க போறோம் அப்படினு நீங்க thumbnail-லே பார்த்திருப்பீங்க. எஸ் இன்னைக்கு வந்து அமெச்சூர் அதாவது நியூ கமர்ல இருந்து புதுசா ட்ரோன் ஓட்ட பழகுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரோன் நீங்க அல்ட்ரா ப்ரொஃபஷனல் உங்களுக்கு ஆல்ரெடி ட்ரோன் இருக்கு நிறைய அப்கிரேட் பண்ணனும் அப்படினீங்கன்னா உங்களுக்கு ட்ரோன் இருக்கு. சோ உங்களுக்கு என்னென்ன ட்ரோன்ஸா செட் ஆக போகுது அப்படிங்கற வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோ லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. ஸோ அதில் ஃபஸ்ட்டு ட்ரோன் யார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமெச்சூர்ஸ். எஸ் புதுசாக நீங்கள் ட்ரோன் ஓட்டி பழகுறீங்க அப்படின்னா அதாவது இனிமேல் தான் ஓட்டி பழகணும் இல்லை ஆல்ரெடி லைட்டாக தெரியும் இனிமேல் தான் வந்து வீடியோ எடுத்து இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து கற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்காகவே இருக்க ஒரு ட்ரோன் இருக்குது. ஸோ அதுதான் வந்து DJI Mini 2. எதுக்கு இது அமெச்சூர் ட்ரோன் சொல்கிறோம்? ஸோ இதில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ அது என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4K வீடியோ ரெக்கார்டிங் இருக்குது, 4x டிஜிட்டல் ஜூம் இருக்குது, 3-axis gimbal இதில் இருக்குது, 3-axis gimbal கேமரா இதில் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் 12MP டிஜிட்டல் அண்ட் 12MP ரா ஃபோட்டோவும் இதில் எடுக்கலாம். 249 grams ஒன்லி வெயிட். ஸோ இதுதான் இருக்கிறதுலே மினிமம் வெயிட் இருக்கிற ட்ரோன் DJIல. ஸோ இது பெஸ்ட் ஃபார் அமெச்சூர்ஸ். ஸோ ஒருவேளை நீங்கள் கண்டென்ட் கிரியேட்டராக இருந்தீங்கன்னா எது பெஸ்ட் ட்ரோன் ஃபார் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஸோ எது ட்ரோன் தான் அது DJI Mavic Air 2. ஸோ இந்த Mavic Air 2 என்னெல்லாம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா 1/2 inch CMOS சென்சார் இருக்குது, 34 minutes ஆஃப் ஃப்ளைட் டைம் இதில் இருக்குது, 3 sides ஆப்ஸ்டிக்கல் அவாய்டன்ஸ் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஆக்டிவ் ட்ராக் 2.0 இருக்குது, அடுத்து POI 3.0 இருக்குது. இப்படி நிறைய ஸ்பெஷல் ஆப்ஷன்ஸ் இதில் நிறைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் கண்டென்ட் கிரியேட்டராக இருந்தீங்கன்னா உங்களுக்கான பெஸ்ட் ட்ரோன் DJI Mavic Air 2. ஸோ ஒருவேளை நீங்கள் ஃபோட்டோகிராஃபரவோ இல்லை வீடியோகிராஃபரவோ இல்லை வெட்டிங்க்கு ஏதாவது வீடியோ எடுக்க போகிறீங்களோ இல்லை கமர்ஷியல் வீடியோகிராஃபி எடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்காக ஒன்றும் இல்லை 2 ட்ரோன்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஃபஸ்ட்டு ட்ரோன் என்னென்னு பார்த்தீங்கன்னா DJI Mavic 2 Pro. எஸ் DJI Mavic 2 Pro. இதில் என்னெல்லாம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 inch CMOS சென்சார் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹேசல்பிளாடோடைய 20MP மெகாபிக்சல் அது 20 மெகாபிக்சல் கேமரா இதில் வந்து இருக்குது. ஸோ 1 inch சென்சார் ப்ளஸ் 20 மெகாபிக்சல் கேமரா ஹேசல்பிளாடோட கேமரா. ஸோ அதோட சேர்த்து ஸோ இந்த Mavic 2 Proல இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆல் சைட்ஸ் ஆப்ஸ்டிக்கல் அவாய்டன்ஸ். ஸோ எல்லா சைடுமே வந்து ஆப்ஸ்டிக்கல் அவாய்டன்ஸ் சென்சார்ஸ் இருக்குது. முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா 4K வீடியோ ரெக்கார்டிங் இதில் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்த நிறைய ட்ரோன்ஸில் இல்லாத ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் அப்பர்ச்சர். அதாவது அப்பர்ச்சரை வந்து இதில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ அதுதான் இதில் இருக்கிற Mavic சீரீஸில் இதில் பெஸ்ட் ட்ரோன் சொல்கிறது காரணம். அது முக்கியமான ரீசன். ஸோ இன்னொரு ட்ரோன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா DJI Phantom 4 Pro வெர்ஷன் 2.0. இதில் என்னென்னலாம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் 1 inch CMOS சென்சார் இருக்குது, 4K வீடியோ ரெக்கார்டிங் இருக்குது, ஆல் டைரக்ஷனல் ஆம்னி டைரக்ஷனல் அதாவது ஆப்ஸ்டிக்கல் அவாய்டன்ஸ் இருக்குது, ஆக்டிவ் ட்ராக் இருக்குது, பாயிண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ இது எல்லாமே இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ராவாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம போகிற ரூட்டை அதாவது ட்ரோன் போகிற ரூட்டை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்கேன் பண்ணி அதோட மேப்பை ரீட் பண்ணி ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஆப்ஸ்டிக்கல் அவாய்டன்ஸ் வந்து அது மீட்டரில் டிஸ்டன்ஸ் வச்சுக்கும். ஸோ இது வந்து ஒரு முக்கியமானதாக இருக்குது. ஸோ இது இன்றைக்கி இந்த ட்ரோன்ஸ் வந்து மேக்ஸிமம் நிறைய வெயிட்டிங்ஸில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் ஃபோட்டோகிராஃபர்ஸோ அல்லது வீடியோகிராஃபர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் DJI Phantom 4 Pro வெர்ஷன் 2.0 அல்லது DJI Mavic 2 Pro. ஸோ இந்த ட்ரோன்ஸ் தான். ஸோ இன்றைக்கி வந்து போனஸ் இருக்குது. ஸோ இந்த போனஸில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் இன் ஒன் உங்களுக்கு வந்து எல்லாமே தேவைப்படுது. நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருக்கீங்க, கண்டென்ட் க்ரியேட்டராக இருக்கீங்க, நீங்கள் அமெச்சூராக இருந்து நீங்கள் வந்து இப்போ தான் வந்து ஒரு ட்ரோன் ஓட்ட கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆல் இன் ஒன் தேவை. நீங்கள் ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபர், கண்டென்ட் க்ரியேட்டர், ஸோ ப்ரொஃபஷனல் ஃபோட்டோவும் எடுப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்காகவே ஆல் இன் ஒன்னாக ஒரு ட்ரோனு இப்போ புதுசாக DJI லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து DJI Air 2S. எஸ் Air 2S தான். ஸோ இது வந்து ஆல் இன் ஒன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்த நிறைய ரிவ்யூஸில் வந்து இது ஆல் இன் ஒன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து 5.4Kல வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது தான் முக்கியமான விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாமல் காம்பேக்ட் சைஸாக இருக்குது. ஸோ அதில் இருக்கிற 1 inch சென்சார் 1 inch CMOS சென்சார் இதில் இருக்குது. ஸோ இப்படி நிறைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இதில் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் ஒருவேளை இந்த ட்ரோன்ஸால் உங்களுக்கு செட் ஆகலை, ஒருவேளை உங்களுக்கு பட்ஜெட் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் ட்ரோன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கான வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ வந்து
போய் பாருங்கள். பெஸ்ட் பட்ஜெட் ட்ரோன்ஸ் இன் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் இருக்கும். ஸோ அந்த வீடியோவை போய் பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற ட்ரோன்ஸ் இருக்கும். அதே மாதிரி நிறைய ட்ரோன்ஸை பற்றின நிறைய வீடியோஸ் வந்து இருக்குது. அதுவும் இல்லாமல் நிறைய vlogs அண்ட் நிறைய வீடியோஸ் அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவில் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பார்த்தாது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன்ஸாக வந்துடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன ட்ரோன் வாங்க போகிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது டைரிஸ் ஆஃப் ஜேஏ.